ஹலோ மக்களே, வெல்கம் டு வட்டி டாக்ஸ். இந்த ஸ்ரீலங்கா டீமுக்கு என்ன நடந்தது என்று தெரியல. தொடர்ச்சியாக இலங்கை அணிக்கு உபாதைகள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறது. இன்றைய தினத்திலும் மிக முக்கியமான வீரர் ஒருவர் உபாதை அடைந்திருக்கிறார். இதோடு கோவிட் தாக்குதல்கள் என்று ஒட்டுமொத்தமாக இலங்கை அணியினை ஏதோ ஒன்று செய்ய இலங்கை கிரிக்கெட் அணி இப்போதைக்கு பல சவால்களை எதிர்கொண்டிருக்கிறது. இதன் காரணத்தினால் ஆசிய கிண்ணத்திற்கான ஒரு சிறப்பான குழாமினை நோக்கி இன்னும் இலங்கை கிரிக்கெட் சபையினால் உத்தியோகபூர்வமாக எடுத்துச் சொல்ல முடியாமலும் இருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க போகின்றோம். பார்ப்பதற்கு முன் நீங்கள் இன்னும் வட்டி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு தெரியும், இலங்கை கிரிக்கெட் அணி சார்பாக ஆசிய கிண்ண போட்டிகளிலே பங்கு பெறவிருக்கின்ற குழாம் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த குழாமிலே விளையாடுவார்கள் என்று எதிர்பார்த்த மிக பிரபலமான நட்சத்திரங்கள் எல்லாம் இப்போது இல்லாமல் போயிருக்கிறார்கள். ஒருவர் துஷ்மந்த சமீர உபாதை காரணமாக இந்த தொடரிலே பங்கேற்க மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதோடு இவர் மாத்திரம் என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இலங்கை அணியின் முன்னணி சுழற்பந்து ஜாம்பவானான பனிந்து ஹசரங்காவும் இந்த தொடரிலே பங்கேற்பது சந்தேகத்திற்கிடமானதாகத்தான் இருக்கிறது. இவ்விருவருக்கும் பதிலாக கசுன் ராஜிதம் மற்றும் துசான் ஹேமந்த போன்ற வீரர்கள் விளையாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும். அதே வேளையில் இன்றைய தினத்திலே மற்றொரு முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான லஹிரு குமாரவும் உபாதை அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் லஹிரு குமாரவிற்கு பதிலாக பிரமோத் மதுஷான் அதிகளவில் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறித்த 3 வீரர்களும் எல்பிஎல் போட்டிகளிலே பங்கேற்றிருந்த நிலையில் அவர்கள் எல்பிஎல்லிலே உபாதி அடைந்திருந்தார்கள். இதன் காரணத்தினால் சில போட்டிகளில் அவர்களால் விளையாட முடியாமலும் போயிருந்தது. இந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் போர்டிற்கு மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. இந்த எல்பிஎல் போட்டிகள் குறித்த காலப்பகுதியில் நடத்தப்பட்டதனால் என்னவோ அவர்களுக்கு உபாதைகள் அதிகரித்திருக்கிறது. இதனால் ஆசிய கிண்ணம் மற்றும் உலக கிண்ணத்திற்காக சில சவால்களையும் பிரச்சனைகளையும் இப்போதைக்கு இலங்கை கிரிக்கெட் அணி எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இலங்கை கிரிக்கெட் அணி எவ்வாறானது ஒரு பிளேயிங் லெவனின் ஊடாக இந்த ஆசிய கிண்ண போட்டிகளிலே சாதிக்கப் போகின்றது என்று பார்த்தால் நிச்சயமாக இலங்கை அணியின் சில முன்னணி வீரர்கள் இல்லாமல் இந்த பிளேயிங் லெவன் இப்படித்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அந்த அடிப்படையில் இன்னும் உத்தியோகபூர்வ குழாம் முன்வைக்கப்படாத நிலையில் இவ்வாறானது ஒரு பிளேயிங் லெவன் தான் அதிகளவில் பங்களாதேஷுடன் நடைபெறவிருக்கின்ற முதலாவது ஆசிய கிண்ண போட்டியிலே இலங்கை அணி எதிர்கொள்ளும் குழாமாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக பேத்தும் நிசங்கா மற்றும் தேமுத் கருணாரத்ன இவர்களுடன் முதலாம் இலக்கத்திலே குசல் ஜனித் பெரேரா விளையாடுவதற்கு அதிகளவிலான வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் பின்னராக குசல் மெண்டிஸ், அதன் பின்னராக சதீர சமர விக்ரம, சகோதரி வீரராக தனஞ்சய டி சில்வா, இதன் பின்னராக அணி தலைவர் லசுன் சானகவுடன் அதன் பின்னராக துனித் வெள்ளாளகை விளையாடுவதற்கான அதிகளவிலான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை இவருக்கு பதிலாக டுசான் ஹேமந்தவும் களமிறக்கப்படலாம். என்னை கேட்டால் நிச்சயமாக துனித் வெள்ளாளகை ஒரு மிகச்சிறந்த தெரிவாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதன் பின்னராக மகேஷ் தீக்ஷனா, அதன் பின்னராக டில்ஷான் மதுசங்க மிகச்சிறந்த ஒரு தெரிவாக இருக்கும். இறுதி வீரராக கசுன் ராஜித கொண்ட ஒரு 11 பேர் கொண்ட குழாம் தான் பங்களாதேஷ் அணியுடன் களமிறங்கும் என்று எதிர்பார்க்கலாம். மிகச்சிறந்த அடிப்படையில் இவ்வாறானது ஒரு பிளேயிங் லெவன் கட்டமைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை அணி இந்த போட்டியிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. இதோடு இலங்கை அணி சார்பாக கோவிட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அபிஸ்க பெர்னாண்டோ மற்றும் குசல் ஜனித் பெரேரா போன்ற வீரர்கள். இவர்களும் விரைவில் குணமடைந்து இந்த ஆசிய கிண்ண போட்டிகளிலே விளையாடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கலாம். இந்த அடிப்படையில் இந்த பிளேயிங் லெவன் பற்றி உங்களது கருத்து, உங்களுடைய பிளேயிங் லெவன் எவ்வாறானதாக இருக்கும் என்பது பற்றியெல்லாம் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்களை தொடு. நீங்கள் இன்னும் வட்டி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். தொடர்ச்சியாக நாங்கள் எடுக்கின்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்த்து மகள இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி மக்களே.